வணக்கம், வெல்கம் பேக் டு தி பிஷி சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்திக்காக நான் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வாங்கியிருந்தேன். ஸ்வீட்ஸ் அண்ட் காரம், அதாவது சாமிக்கு பிரசாதமாக படைக்கிறதுக்காக. இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்ச உடனே நியூஸ் பேப்பரில் பார்த்திங்கன்னா இந்த ஆட் பார்த்துருந்தேன். இதை பார்த்துட்டு தான் நான் இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அவங்களோட ஸ்டோர்ஸும் வந்து டைரெக்டாக நம்ம போய்ட்டும் வாங்கிக்கலாம். நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கினேன். அவங்களுக்கு கால் பண்ணிவிட்டு, நீங்கள் வந்து டெலிவரி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அரும்பாக்கம், கீழ்ப்பாக்கம், அமிஞ்சிக்கரை, மயிலாப்பூர், பெரம்பூர், நெற்குன்றம், காஞ்சிபுரம் இங்கெல்லாம் இருக்கீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கடையிலே போய் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருந்ததுன்னு பார்க்கலாம். இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் காம்போ பாக்ஸு. இதில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பட்டர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப தூரம் வெயிலில் வந்ததுனால பட்டர் உருகிடுச்சு. ஸோ நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த கவர்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன அவங்களோட ஆன்லைன் எஃபி பேஜ், இன்ஸ்டா பேஜ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வாட்ஸ்அப் ஆர்டர் வந்து இந்த நம்பர்லேருந்து ப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கடையோட பேர் பார்த்திங்கன்னா நித்யா அமிர்தம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம கிருஷ்ண ஜெயந்தி பாக்ஸில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி காமிச்சிட்டு உங்களுக்கு வந்து ப்ரைஸ்க்கு சொல்கிறேன். ஆல்ரெடி நீங்கள் பில்லையும் பார்த்துருப்பீங்க. நான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஸ்பான்சர்ஸ் வீடியோ கிடையாது. நான் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து சென்னையில் இருக்கவங்களுக்கு டைரெக்டாக வாங்கிக்கலாம். வெளியில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு டின் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரு டின்னில் இருந்தது. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு இருந்தது வந்து தட்டையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 பீசஸ் இருந்திருக்கும். அந்தளவுக்கு தட்டை பீசஸ் இருந்தது. இதோட டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி வாங்கிட்டதுனால ஓப்பன் பண்ணாமல் இருக்க முடியல. ஸோ ஓப்பன் பண்ணி சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு இன்னொரு பாக்ஸ் தான் வாங்கியிருந்தோம் அந்த மாதிரி. ஸோ டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் முறுக்கு, அதே மாதிரி தேன் குழல் முறுக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக நீட்டாக தனித்தனியாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து எல்லாமே சாமிக்கு படைக்கணும்னு ஆசைப்படுவோம். பட் வந்து நம்மளால் எல்லாமே உட்காந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் காம்போவாக வரும்போது நமக்கு வாங்கிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேன் குழல் முறுக்கு. இதுலேயும் ஒரு 6 to 7 பீசஸ் இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு சீடை, அதுக்கப்புறம் உப்பு சீடையும் இருந்தது. எல்லாமே வந்து உங்களுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. நான் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து கூட அவல் கொடுத்துருந்தாங்க. இது எல்லாமே வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு சாமிக்காக படைப்போம். இது கூட நீங்கள் வந்து பாலும் தயிரும் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட கிருஷ்ண ஜெயந்தியோட ஹோல் இதுவே வந்து ஃபில் ஆகிடும். பிரசாதம் லிஸ்ட்டே அந்தளவுக்கு எல்லாமே இதில் வந்து கிடச்சிது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உப்புச்சீடை. இது வந்து குவான்டிட்டி வைஸ் கொஞ்சம் நிறையவே இருந்தது மற்றதை கம்பேர் பண்ணும்போது. டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து எண்ணெய்லாம் அப்சர்வ் பண்ணுறதுக்காக உள்ளே ஒரு பட்டர் பேப்பர் கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேர்க்கடலை உருண்டை. இதுவும் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இட்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அரௌண்ட் 9 பீசஸ் 10 பீசஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அப்பம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வந்து 2 பீசஸ் இருந்தது. இதுவும் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து அச்சு வெல்லம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு 2 நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அதிரசம். இதில் வந்து 2 to 3 பீசஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த அதிரசமும் கொடுத்துருந்தாங்க. கடைசியாக நம்மளோட இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு தானே வெயிட் பண்ணுறீங்க. ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களோட ஸ்டோர்ஸு நெக்ஸ்ட்டு வந்து மற்ற டீட்டெயிலெலாம் வந்து இந்த பாக்ஸில் வந்து பேக் சைட்லலாம் கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம், அவங்களோட வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. நானும் உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுக்குறேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற நம்பர் இங்கே ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அவங்க வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா 2 வந்து மோத்தி லட்டு இருந்தது. ரொம்ப தூரம் வந்ததுனால இது கொஞ்சம் உடஞ்சிருச்சு. பட் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. அவ்வளோதாங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை நீங்களும் நித்யா அமிர்தம் கூட செலப்ரேட் பண்ணுங்கள். இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால சரி நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுற நெக்ஸ்ட் வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஏதாச்சும் ஃபீட்பேக்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு இதோட ப்ரைஸ் சொல்லவே இல்லையா. ஸோ வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 599 rupees ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி. டோட்டலாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 629 rupees வந்துருந்தது இந்த பாக்ஸு. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் இயர் எப்படி கிருஷ்ண ஜெயந்தி செலப்ரேட் பண்ணோம், நெக்ஸ்ட்டு வந்து கிருஷ்ணருக்கு பசங்களுக்கெல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக மேலே கிரீடம் மாதிரிலாம் வைப்போம் இல்லைங்களா, அது அந்த மாதிரி நிறைய வந்து ஸ்நாக்ஸ்லாமும் அப்லோட் பண்ணியிருக்கேன். முறுக்கு, சீடை அந்த மாதிரி. உங்களுக்கு எல்லாத்தோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மேலே இருக்க ஐ பட்டனில் வந்து பிளேலிஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதில் வந்து உங்களோட ஃபுல் கிருஷ்ண ஜெயந்தி டெக்கரேஷன் அதுக்கப்புறம் ஸ்நாக் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.